நான் அமேசான்லேருந்து வாங்கின ஒரு கெட்டிலோட ரிவ்யூ தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜுபைதா ஜாக்ஸ் கிச்சன்லேருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, இது எப்படிலாம் நம்மளுடைய வீட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். நான் அமேசான்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். நம்மளுடைய கிச்சன்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து தேவைப்படுற ஒரு ப்ராடக்ட். என்கிட்ட வந்து இதுக்கு முன்னாடியே இந்த கெட்டில்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் கெட்டில் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே என்ன போடுறோம் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும் கிளியராக. அதை விட இதோடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸஸில் என்னென்ன வருதுன்னு காமிச்சிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கெட்டிலோடைய ஜார் ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த லிட் இருக்கும். இந்த லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இந்த இன்ஃப்யூசரோடு இருக்கும். இது ஃபுல்லாகவே இது பார்த்திங்கன்னா ரொம்ப மைன்யூட் ஹோல்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம க்ரீன் டீ அந்த மாதிரிலாம் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம உள்ளே வச்சோன்னா ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு நல்லா இன்ஃப்யூஸ் ஆகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இன்ஃப்யூசர் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. இதை நம்மளால் வந்து ஈஸியாக வந்து நம்ம கலட்டிட்டு மாட்டிக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து நம்ம இந்த மாதிரி கழட்டிக்கலாம். இதை இங்கே பாருங்கள், ஒரு சின்ன லாக் இருக்குது. திரும்ப இதை இந்த ரெண்டு நாப்லையும் வச்சு இது லைட்டாக அப்படி வச்சு நம்ம திரும்ப உள்ளே ப்ரெஸ் பண்ணோன்னா திரும்ப போய் நின்றுக்கிறோம். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஃபீச்சர். இந்த லிட்டோடு வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேண்டலில் நம்மளுக்கு பொதுவாக கெட்டிலில் வந்து இந்த மாதிரி வராது. இந்த ஹேண்டலில் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஆன் பட்டன், ஆஃப் பட்டன் இருக்குது. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு டெம்பரேச்சர் டவுன் பண்ணணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ டிகிரிக்கு நம்மளுடைய தண்ணியோ இல்லை நம்மளுடைய லிக்விடை வந்து இதுக்குள்ளே போடுற லிக்விடை வந்து நம்ம சூடு பண்ணணுன்றதை நம்ம இங்கேயே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது எத்தனை டிகிரி கொதிக்கிறதுன்றது வந்து இங்கே நம்மளுக்கு வந்து அந்த மீட்டரில் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதோடையே நம்மளுக்கு வந்து இந்த கீழே கனெக்டர், பொதுவாக கெட்டில்னாலே எல்லாருக்குமே தெரியும் இந்த கனெக்டர்ஸ் வந்து இருக்கும். இந்த கனெக்டரோட இந்த கேபிளுமே நம்மளுக்கு வந்து வந்துடும். ஸோ இதுக்கு இதில் வந்து நம்ம தேவையான அளவு நம்ம வந்து க்ரீன் டீ போட்டுக்கிட்டாச்சு. க்ரீன் டீ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மரக்கன் மின்ட் க்ரீன் டீ வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ மின்ட் ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து வந்து இதை நான் போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப இதை நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். இது வந்து ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ஜஸ்ட் இதை இப்படி உள்ளே வச்சுட்டு இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இதில் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 1.7 லிட்டர் கெப்பாசிட்டி மேக்ஸ் நம்ம வந்து இதில் ஊற்றிக்க முடியும். அந்தளவுக்கு இதில் நல்ல ஒரு பெரிய குவான்டிட்டி ஆஃப் இதுவே நம்மளுக்கு வந்து பிடிக்கும். அடுத்து வந்து இப்போ இதை நம்ம இதுக்குள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா லாக் ஆகிடும். ஓகே, ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு ஹேண்டிலில் வந்து பார்த்திங்கன்னா பவர் பட்டன் இருக்குது. அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டோன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு லைட்ஸ் வந்து இங்கே வரும். ஃபுல்லாக அதை சுற்றி லைட் எரியும். இம்மீடியட்டாகவே அது சூடாக ஆரம்பிச்சிடும். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும், ப்ளஸ் பட்டன் இருக்குது. நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். 60 டிகிரி அப்படின்னா இங்கே லைட் மாறுது பாருங்கள். 60 டிகிரி வந்து சூடானா போதும், அதுக்கு மேலே நம்மளுக்கு சூடு தேவையில்லை. அதுக்கு மேலே வேணாம் அப்படின்னா நம்மளுக்கு லைட் மாறும். அதே மாதிரி திரும்ப 70னா திரும்ப இங்கே ப்ளூ கலர் லைட்டு. அதே மாதிரி 80னா திரும்ப வேறு கலர் லைட்டு.
90னா பர்பிள். ஸோ ஒரு டெம்பரேச்சருக்கும் அது ஒரு கலர் வந்து சேஞ்ச் பண்ணுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ப்ரைஸிங்க்கு ஒரு நார்மல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கெட்டிலுக்கு இந்த மாதிரியான கெட்டில் வந்து ரொம்ப நல்லா அட்வான்ஸ்டாக இருக்குது. ஸோ நான் வந்து இப்போது இதை வந்து 60 டிகிரி மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா க்ரீன் டீ வந்து ரொம்ப நம்ம காய்ச்சிட்டோன்னா அது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கசப்பாயிடும். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து 60 டிகிரி நம்மளோட தண்ணி வந்து சூடு ஆகிடுச்சு. அதனால் இங்கே இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ நான் திரும்ப இதை ஆன் பண்ணால் கூட அது திரும்ப ஆஃப் ஆகிடும். நான் இப்போ இதை ஆனில் வச்சுருக்கேன், அது திரும்ப ஆஃப் ஆகிடும். பிகாஸ் அது ஆல்ரெடி அந்த ஹீட்டை வந்து ரீச் பண்ணிருச்சு. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது இந்த ப்ராடக்ட்ஸ். அதனால தான் இதை ரிவ்யூ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுக்கு தேவையான க்ரீன் டீ வந்து ரெடி. இங்கே நம்மளுக்கு போரர் இருக்குது. ஸோ போரர் மூலயமா ஈஸியாக நம்மளால் வந்து இதில் ஊற்றிக்க முடியும். கீழே வந்து சிந்தாமல் போரர் மூலயமா ஊற்றிக்க முடியும். க்ரீன் டீயை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து கொதிக்க விடக்கூடாது. ஸோ வச்சோடனையும் ஒரு பீப் சவுண்ட் கேட்கும். ஸோ நம்மளோட க்ரீன் டீ ரெடி. இது க்ரீன் டீக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த டிகிரி செல்சியஸ்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த குக்கிங்க்கு யூஸ் பண்ணணுனாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரொஃபஷ்னலாக இவ்வளோ சூடு தண்ணி தான் இது பண்ணணுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி டிகிரின்றது வந்து கரெக்டாக குடிக்கிற சூடில் இருக்குது. ரொம்ப கொதிக்க விட்டு எடுக்காமல் இந்த மாதிரி வச்சு நம்ம குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டோடைய பையிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இந்த மாதிரி சின்ன ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் நான் கொடுக்குற ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, ஏன்னா நான் பொதுவாக மிக்ஸி, கிரைண்டர் இந்த மாதிரி நான் வந்து அப்ளையன்சஸ் வந்து நான் நிறைய வந்து ரிவ்யூஸ் கொடுப்பேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2500 ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ். பட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ரிவ்யூவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் நான் ரிவ்யூ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அதை நான் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதையுமே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சு அதை நான் வாங்கி நான் ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.